கேப் போட்டுக்க மாட்டான். நாங்க கேபிள் கார் ரைட்லாம் போல கிளம்பி வந்துட்டோம். சீக்கிரம் வந்து கேம்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பரவாயில்ல. அந்த பூட் ரிட்டர்ன் பண்ணிட்டு அங்க பக்கத்துல வந்து மேகி சவுமீன் ஆர்டர் பண்ணி சாப்பிட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். யாக் ரைடு போயிட்டு வந்து 1000 rupees கேட்டாங்க. யாக் ரைடா? ஆமா. போட்டோ யாக்கோட போட்டோ எடுத்துக்கிறதுக்கு 100 rupees கேக்குறான். யாக் மேல உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும்னா 100 rupees. யாக் ரைட்னா 1000 rupees. சோ 5000 நாங்க ஸ்பெண்ட் பண்ணி போயிட்டு வந்திருக்கோம். அது வேற இருக்கு. யாக் மேல வேறவே இல்லையே. ஏன் அதான் சொல்லுங்க. இல்ல பாப்கார்ன் வந்து 30 ரூபான்னு சொன்னாங்க. 10 ரூபாய்க்கு கெஞ்சி கூத்தாடி 50 ரூபாய்க்கு 3 வாங்கிட்டு இருந்தோம். இவரு 5000 ரூபாய் கொடுத்து யாக் ரைடு போனாரு. அண்ணா நம்ம என்ன பண்ணோம் சொல்லுங்க. நான் அடுத்து வரேன். பாப்கார்ன் எவ்வளவுன்னு கேட்டோம். 30 ரூபா சொன்னாங்க. யாக்கு 100 சொல்ல நெஞ்ச பிடிச்சோம். இவன் அண்ணா 100 ரூபாய்க்கு கொடுத்து போட்டோ எடுக்கணுமா கேட்டு பாருங்க. 5 பேருக்கு 100 ரூபாய்க்கு கேட்டாங்க. 5 பேர் கேட்டான். 5 பேர் போயிட்டான். ஆக்க கூட்டிட்டு இல்ல 5000 ரூபாய் கொடுத்து ரைடு போனாராம். உண்மையெல்லாம் இருக்க கூடாது. அடிச்சு விடுங்க. நூடுல்ஸ் வந்து 2500 நாங்க. அதான் நாங்க ஸ்பெஷல் அப்படி என்னன்னு பார்க்க போறோம். ரொம்ப சொல்லுங்க. இது போக கீழே ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் அந்த லேக் போனோம். எந்த லேக் பேர் என்னதுன்னா கீழ இல்ல அங்க மேல தான் அது. இல்ல இப்ப மேல அங்க இருந்து நத்ரா பாஸ் போனதுக்கு சொல்றான். ஆமா. நத்ரா பாஸ் எப்படி இருந்துச்சு? அது சாம வேற லெவல். நத்ரால என்ன பாத்தீங்க? எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இவன் வந்து ஹாலுசினேஷன் கிங். சொல்றேன் என்ன பண்ணீங்கன்னு. அப்புறம் இந்தியா சைனா பார்டர்ல இருந்த போலீஸ் என்ன சொன்னாங்க உங்களுக்கு? ஹாய் சொன்னாங்க. ஹாய் சொன்னாங்க. போகும்போது பாய் சொன்னாங்க. அவ்வளவுதான். சரி நம்ம டிஷ் ரெடியா இருக்கு. சாப்பிட்டு அப்புறம் மீதி பாஸ் வச்சுட்டு ஏதோ சொன்னிய போட்டிங் போனோம். ஆமா. என்ன லேக் இது? அந்த லேக் பேர் தெரியல. சாங்கோ. ஜாம்போ லேக். சாங்கோ. ஜாம்போ லேக் இல்லடா சாங்கோ. சாங்கோ. அஜய் சாமின் எடுத்துட்டு வரான். போடுமா சாமினா? அது ட்ரை நூடுல்ஸ் தான். நூடுல்ஸ் மேகி எங்க வாங்குனாலும் சேம் டேஸ்ட். நூடுல்ஸ் வித் வியூ. நீ கேரட்லாம் போடுறீங்க முத்து. கேரட் கேபேஜ்லாம் இருக்கு. முத்து என்ஜாய் பண்றியா? அகைஸ் இந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன் வந்து ஹாட்டா அந்த மாதிரி மேகி யூஸ்ஃபுல்லாக வீட்டில் சாப்பிட எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது இல்லை. பட் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். அவ்வளோ ஹெல்த்தியும் கிடையாது. இது எவ்வளோ? இங்கே ஓகே. பேர் பேச்சு முடியும். இது எவ்வளோ அந்த மேகி? 2500 சௌமீனா சொத்தந்தி குத்துறியா? அவ்வளோ டேஸ்டா இருக்கா? இங்கே லஞ்ச் முடிச்சுட்டு போகலாமா? இங்கே லஞ்ச் முடிச்சுட்டு போக முடியுமா? ஒயாசிஸ் கஃபே அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்கோம். லஞ்சு ஆல்மோஸ்ட் 4:30க்கு மேலே ஆச்சு இன்னைக்கு. லேட் லஞ்ச். நல்லா இருக்கு. ரிவர் பேங்க் வியூ. ஸோ ப்ரீமியம் ப்ரைஸிங் தான் இங்கே. கிரேவிலாம் வந்து 250 அந்த ரேஞ்சில் இருக்குது. நாங்கள் ரொட்டி அண்ட் கிரேவி சாப்பிட்டுருக்கோம். ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுருக்கோம். இங்கே ஒரு கேம்பிங் சைட் வந்திருக்கோம். ஸோ கேம்ப்பு எல்லாம் ரெடி ஆகி பான் ஃபயர்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்பிக்யூ டின்னர் எல்லாமே இருக்கு.
ரித்வின்காக ஒரு கடையில் பேசி பேன் கேக் ரெடி பண்ணிருக்கா கிச்சனை கடன் வாங்கி. அகிலா மட்டும் ராஃப்டிங் போக போகிறா, என்னையும் ரித்வினையும் விட்டுட்டு. இவதான் ஜாலியாக இருக்கா, என்னையும் ரித்வினையும் விட்டுட்டு போகிறதுக்காக. அது வந்து ஆனா முத்து வைப்ஸ்ல வருதானே? வருது கண்டிப்பா. ஹாய் ஹாய் யூடியூப்ல வர போகுது. நீச்சல் தெரியாது வருமானாமா அப்ப போ, நீ மிஸ் பண்ணிட்ட. ஸ்விமிங் தெரியாது, ஆனா ஸ்விம் போட்டு திருப்பி வந்தா எனக்கு எதுவுமே தெரியாது. நாங்க முத்து ரித்வின் அந்த பேன் கேக் கொடுத்து நான் செஞ்சேன். இப்போ இவங்க பதிவு பண்ணணும் இந்த இடத்துல. நான் ஞாபகப்படுத்துறேன். இவங்க குடும்ப சண்டை கூட எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ராஃப்டிங் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணாதீங்க. முத்து வைப்ஸ்ல வரலாம். பெரிய ஆளா மூஞ்சி தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சிரு. வந்துரு சீக்கிரம் நீ ஒருத்தம் போது. சரி வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க எல்லாரும். கோப்ரோல எடுத்துறலையா? See you boys. எடுத்துக்கறேன். ஓகே, நாங்க போட்டோஸ் அப்புறமேல உங்களுக்கு ஷேர் பண்றோம். அண்ணே ஃபர்ஸ்ட் டைம் நான் நிறைய உளறிட்டேன், பாதியை கட் பண்ணிட்டு கரெக்ட்டா தெளிவா போட்டுருங்க. நான் முக்காவாசி கட் பண்ணிட்டு உலரணும் மட்டும் தான் போடுவேன். சரி வாங்க. She's my wife, son of her. அண்ணா இதே போட்டுருக்க முத்து வைப்ஸ். ஃபர்ஸ்ட் நீ யாருன்னு சொல்லு. I will be Muthu's friend. சூப்பர். ஏ ரித்வின் எந்திரிச்சிட்டான், இவன் எஸ்கேப் ஆறா. ஓடிரு. என்ன அப்படிதான். இது என்னது? பால். ரித்வின் என்ன பண்றீங்க? Your feelings, the city screaming, we're not coming home tonight. We're living quick in this world, gonna get it right now. People talk and tell what you wanna hear now, but they all disappeared. They will let you down, so we better stick together. Let's come whatever, we're not coming home tonight. We're living quick in this world, gonna get it right now. We only need the two of us together. We only need the two of us together. உங்க போட்ல யாரோ வராங்க பாருங்க, போட்ல யாரோ வராங்க பாரு. யாரு? Cause we got love. யாரு? அம்மா. ஏய் ஹாய் சொல்லு. ஏய் அம்மா பாரு அங்க பாரு. You wanna get to me close, why don't you do it right now? vlog எது சொல்லு. முத்து வாய் நான் ராஃப்டிங் பண்ணி வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நாங்க இப்ப ஸ்வாப் பண்ணிட்டோம். That we should be together. Okay, enjoy. Weather we're heading for tonight. You better take Good. what you can, cause the time என்ன is பண்றீங்க? right now. என்ன பாக்குறீங்க? நாங்க டென்ட்ல இருக்கோம் இப்போ. முத்தோட ஸ்வாப் பண்ணிட்டேன். நான் போட்டிங் ஸ்வாப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நனைஞ்சிட்டேன். அப்புறம் சரி ஓகே வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமேலுமே ஒன்றும் பெரிய ராஃப்டிங் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. இப்போ வந்து ஆஃப் சீசன், தண்ணி வாட்டர் லெவலும் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால அந்தளவுக்கு அது ரேப்பிட் மூமெண்ட் ஆஃப் வாட்டர் இல்லை. அது சும்மா அதுவும் போட்டிங் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப அந்த ராஃப்டிங் மாதிரி ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் வரல எங்களுக்கு. ஸோ நான் இப்போ வந்து ரித்வினோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அந்த ராஃப்டிங் பண்ணுறப்போ ஒரு இடத்துல வந்து சும்மா அப்படி நிறுத்தி இறங்க சொன்னாங்க. நான் யோசிச்சுட்டே இருந்தேன் இறங்கலாமா வேணாம். சரி அப்புறமேல் கொஞ்சம் கடைசியாக இறங்கினேன். இறங்கி பார்த்தா காலெல்லாம் அவ்வளோ நகர்த்தவே முடியல. ஒரு மாதிரி செம்ம ஃப்ரீசிங்காக இருந்துச்சு வாட்டர். நாங்கள் மொபைலும் எடுத்துகிட்டு போகல, ஆனால் ஏதோ வீடியோஸ் அங்கேருந்து எடுக்கல. ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உடனே மேலே ஏறிட்டேன். அண்ட் தென் அப்படியே நாங்கள் போட்டிங் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம், பேடில் பண்ணிவிட்டு. ராஃப்டிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். பாதி ராஃப்டிங்கில் வந்து எங்கள் ஸ்பாட்டை கிராஸ் பண்ணும்போது அகிலாவை நான் ஸ்வாப் பண்ணிட்டேன்.
ஆனால் ஃபுல் ராஃப்டிங்லேயுமே நனையாத ஒருத்தர் வந்து ஆக்சுவலி தெரியுமா தூத்துல கேமராமேன் கூட நினைச்சிட்டான். இன்ஸ் என்ன பண்ணா உள்ள குதிச்சு எங்கள் போட்டை எடுத்துட்டு போக ட்ரை பண்ண சுறா மாதிரி. அதனாலே அந்த போட்டு வந்து பின்னாடியே போயிடுச்சு. ஸோ ராஃப்டிங் வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. கயாக்கிங் மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு இடத்துல கூட பெரிய ராஃப்டே இல்லை. ஆனால் நாங்களாம் ஃபன் பண்ணிட்டு தான் மாற்றி மாற்றி தண்ணியில் கொட்டி தண்ணிக்குள்ளே விழுந்து அந்த மாதிரி பண்ண ஃபன் மட்டும்தான். பட் அதை கேப்சர் பண்ண முடியல. கேமரா எதுவும் எடுத்துகிட்டு போகல. இப்போ வந்து கேப்சர் இருந்துச்சு. கிளம்பி டார்ஜிலிங் போயிட்டு